Hello friends, welcome to Mrs.Time Killers. இன்னைக்கு நம்ம vlogல பார்க்க போறது the most exciting experience river rafting. அதை கண்டினியூ பண்ணி பாருவோட பர்த்டே அண்ட் பாரு ஆதி அவங்க ரெண்டு பேரோட ஆனிவர்சரி இது எல்லாமே கிளப் ஆகிட்டு அந்த வீக்கில் தான் வந்தது. ஸோ அதை நாங்கள் மொத்தமாக சேர்த்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அதையும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். இந்த விலாக் வந்து லாஸ்ட் விலாக் வாட்டர் ஃபால்ஸ் விலாக், அதோட கண்டினியூஷன் விலாக் தான் இது. சேம் ட்ரிப் தான் எல்லாமே. ஸோ அந்த வீடியோ வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் ஆட் பண்ணுறேன், அதை பாருங்கள். ஸோ ரிவர் ராஃப்டிங் அண்ட் செலிப்ரேஷன் மொத்தமாக சேர்த்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் போகிற ரிவர் வந்து மலைக்கு கீழே காட்டுக்கு நடுவில் இருக்குது. இப்போ நாங்கள் மலை வழியாக தான் இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். இனிஷியலாக கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருந்தது, அதுக்கப்புறம் போக போக அதுவும் இல்லை. மலை கல்லிலே தான் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 30 to 40 minutes நாங்கள் நடந்திருப்போம் அதே வழியில் அந்த ரிவரை ரீச் பண்ணுறதுக்கு. ஒரு வழியாக அந்த மலை வழியை கடந்து நாங்கள் ரிவர் வந்து சேர்ந்தாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். ரொம்ப வந்து டயர்டாக ஆகிடுச்சு எங்களுக்கு அதுலேயே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் போட்டுட்ருந்தோம். லைஃப் ஜாக்கெட்டு, ஹெல்மெட்டு அதெல்லாம் போட்டு ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டோம் நாங்கள். இந்த ரிவர் ராஃப்டிங் எங்களோட ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஃபஸ்ட்டு எங்களுக்கு இதை பார்த்து ரொம்பவே பயமாக இருந்தது. அது பேர் போட்டா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதில் எப்படி உட்கார போகிறோம், எப்படி அதை பேலன்ஸ் பண்ணிவிட்டு போகிறோம். இங்கே யாருக்குமே ஸ்விம்மிங்கும் ஒழுங்காக தெரியாது. அதனால் இந்த மாதிரி பல குழப்பத்தோடு தான் நாங்கள் போனோம். போக போக ஒரு பக்கம் பயமாகவும் இருந்தது, ஒரு பக்கம் ஜாலியாகவும் இருந்தது.
ரிவர் ராஃப்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா பாருவோட பர்த்டே, பாரு ஆதியோட ஆனிவர்சரி, இது ரெண்டுமே சேர்த்து ஒன்றா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் கிஃப்ட்டு வாங்க வந்திருக்கோம். அவசரமாக பேக் பண்ணிகிட்ருக்கோம். செலிப்ரேட் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த வில்லாவை வெக்கேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த செலிப்ரேஷனை பார்க்க வாங்க. How old is the anniversary? 14th anniversary. Next anniversary is special. 15th, okay? Next year it is 15th. Okay. Okay. Adi, join them. You are not an outsider. Adi, you are not an outsider. Join them. Thank you so much. Hello friends, welcome to Mʀs.Time. பாரு, அதெல்லாம் நான் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ நீ வந்து பாய் மட்டும் தான் சொல்லணும். சொல்றியா? பாய். இரு. இந்த vlog-ஐ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி மறுபடியும் நெக்ஸ்ட் vlog-ஓட நாங்கள் மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், டாக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன்னோட வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, டைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் Bye.